Good morning, children. Welcome to our new session. In this session, we are going to discuss about social science in civics. I'm going to continue the remaining concepts which we left in the last session. So, first lesson of Indian Constitution in civics. So, in this session, we are going to discuss about the right to constitutional remedies. And the next is difference between fundamental rights and directive principles of state policy. And the next concept which we are going to discuss is fundamental rights. In this session, we are going to discuss about the right to constitutional remedies, difference between fundamental rights and direct principles of state policy, and in the last, we will deal with the fundamental rights. So, right to constitutional remedies. Right to constitutional remedies means a writ is an order or command issued by a court in writing under its seal. It is in the nature of a command or prohibition from performing certain acts that are specified in the orders of the court. So, constitutional remedies means which deals in the Articles 32. So, remember this is very important. Right to constitutional remedies, which deals or which comes in the Article 32. Constitutional remedies is nothing but an order or command issued by a court in writing under its seal. So, in practical life, suppose if we get any notice or any letter from the command or order or issued by the court, we resume in a day-to-day life. That is known as a writ or order, a command which has been comes under from the court, which has been coming through the court or any law offices to our personal. That is known as a writ. So it is in the nature of a command or prohibition from performing certain acts that are specified in the orders of the court. So, if law and order prakaram edhaachu enna panikkona oru sila act oru sila rules edho follow pannama government law and order office enna pannirukna அந்த விஷயத்தை பர்ஃபார்ம் பண்ணாமல் இல்லை அதை வந்து எங்களால் பண்ண முடியாது அதை எதிர்த்தோ பண்ணாமல் இருக்கிறாங்க அப்படின்னா அரசியல் இந்தியன் கான்ஸ்டியூஷன் பிரகாரம் நமக்கு அதை எதிர்த்து வாதாடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. தட் இஸ் நோன் அஸ் ரைட் டு கான்ஸ்டியூஷனல் ரெமிடிஸ். இப்போ ஏதோ கோர்ட்டில் நமக்கு ஃபேவராக வராமல் ஜட்ஜ்மெண்ட்டு இல்லை நம்மளை அகேன்ஸ்டாக போயிடுச்சுன்னா அந்த சமயத்தில் நாமளே கோர்ட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற கவர்மெண்ட்டு அஃபிஷியல்ஸ் யாரையாவது அப்ரோச் பண்ணி இந்த ப்ராப்ளத்துக்கு எங்களுக்கு ஏதாவது சால்வ் பண்ணியா சொல்யூஷன் கொடுங்க அப்படின்னு கேட்கறது தான் ரைட் டு கான்ஸ்டியூஷனல் ரெமிடிஸ். போத் த சுப்ரீம் கோர்ட் அண்ட் ஹை கோர்ட்ஸ் ஆர் எம்பவர் டு இஷ்யூ ஃபைவ் கைண்ட்ஸ் ஆஃப் ரிட்ஸ் ஆஃப் ஹேபியஸ் கார்பஸ், மேண்டமஸ், ப்ரொஹிபிஷன், க்யூ வாரண்டோ அண்ட் செர்டியோரரி. That is why the Supreme Court is called the guardian of the Constitution. So, right to constitutional remedies is nothing but any court
violates its rules and regulations. Suppose any court unfavoring a favoring situation to the specific individual. யாரோ ஒரு தனி நபருக்கு கிடைக்க வேண்டிய சரியான வழக்குக்கான நியாயம் கிடைக்கல அப்படின்னா அப்ப இந்த தனிநபர் வந்து கோர்ட்டுக்கு போயிட்டு கீழ் கோர்ட்ல இருந்து மேல் கோர்ட்டுக்கு போயிட்டு அவங்க அப்பீல் பண்ணலாம். தட் இஸ் நோன் அஸ் ரைட் டு கான்ஸ்டிடியூஷனல் ரெமிடிஸ். ஸோ போத் சுப்ரீம் கோர்ட் அண்ட் ஹை கோர்ட்ஸ் ஆர் எம்பவர்மெண்ட்ஸ். தே கேன் டெல் தட் இஷ்யூ ஃபைவ் கைண்ட்ஸ் ஆஃப் ஆர்டர்ஸ் ஆர் ரிட்ஸ். ஃபைவ் கைண்ட்ஸ் ஆஃப் ரிட்ஸ் ஆர்டர்ஸ் ஆர் கமாண்ட் ஆர் ரிட்ஸ். தே ஆர் ஹேபியஸ் கார்பஸ் மேண்டமஸ் ப்ரொஹிபிஷன் க்யூ வாரண்டோ அண்ட் செர்டியோரரி. த்ரீ ஆர் த ஃபைவ் இம்பார்ட்டன்ட் கைண்ட்ஸ் ஆஃப் ரிட்ஸ் ஆர் ஆர்டர்ஸ் கேன் பி இஷ்யூட் பை த சுப்ரீம் கோர்ட் அண்ட் த ஹை கோர்ட். So due to this reason, Supreme Court has a power to issue some important writs or orders to its inferior courts. So Supreme Court enna avungalukku irukkira sila chinna courtukku avanga edha correctana vayila seyalpadala idhu neenga thappana judgment kuduthirukinga appdinu edhaavadhu avangalukku theriya vanda mail manu edha appeal panni avangalukku poiyidudha Supreme Court ku andha time la Supreme Court enna pannum இந்த மாதிரி ஃபைவ் ரிட்ஸ் இருக்கு ஃபைவ் ரிட்ஸை வந்து ரிட்ஸை வந்து ஆர்டர்னு சொல்லலாம் கமாண்ட்னு சொல்லலாம். ஹையர் கோர்ட் வந்து லோயர் கோர்ட்ஸுக்கு ஆர்டர் பண்ணுவாங்க இதை நீங்கள் இப்படி பண்ணுவோம் இதை ஃபாலோ பண்ணக்கூடாது உங்கள் லிமிட்டை கிராஸ் பண்ணாதீங்க உங்கள் ஜுடிஷியல் பவுண்டரிஸ்குள்ளே இருக்க கேஸ் மட்டும் ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னு ஒரு சில ஃபைவ் டைப்ஸ் ஆஃப் ரிட்ஸ் ஆர் ஆர்டர்ஸ் ஆர் கமாண்ட் சுப்ரீம் கோர்ட் ஹேஸ். ஸோ தி வில் யூஸ் திஸ் ஃபைவ் ரிட்ஸ் ஆர் ஆர்டர்ஸ் டு கண்ட்ரோல் த லோயர் கோர்ட்ஸ். ஸோ த பவர் விச் இஸ் பீன் having of Supreme Court is called the guardian of the constitution. That means Supreme Court has a special power of controlling or questioning the lower courts. That is why they are Supreme Court is called as a guardian of the constitution. Guardian of the constitution means which will protect the importance or necessities of the Indian constitution. இந்திய அரசியல் சாசனத்தை இந்த சுப்ரீம் கோர்ட்டு தான் ஒட்டுமொத்தமாகவே அது பாதுகாக்குது சுப்ரீம் கோர்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டியூ டு திஸ் ஸ்பெஷல் பவர் ஆஃப் இஷ்யூயிங் ஆஃப் ஃபைவ் கைண்ட் ஆஃப் ரிட்ஸ் சுப்ரீம் கோர்ட் இஸ் கால்ட் அஸ் த கார்டியன் ஆஃப் த இந்தியன் கான்ஸ்டியூஷன். ஸோ அக்கார்டிங் டு டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் ஆர்டிகல் 32 இஸ் த ஹார்ட் அண்ட் சோல் ஆஃப் த கான்ஸ்டியூஷன். So remember this is an important term and important article. The chairman and important person of a constitutional drafting committee head, Dr. Ambedkar, describes or tells the article 32 as the heart and soul of the Indian constitution. In the article 32 under the Indian அரசியல் சாசனம் இந்தியல் அரசியல் அமைப்போட இதயமும் ஆத்மாவும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ சுப்ரீம் கோர்ட் ஆஸ் அ ஃபைவ் கைண்ட்ஸ் ஆஃப் ரிட்ஸ் அண்ட் இட் கேன் பி இஷ்யூ டு த லோவர் கோர்ட்ஸ். தட் வி வில் சி ஒன் பை ஒன் இன் திஸ் வீடியோ. த ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் ஹேபியஸ் கார்பஸ். சி ஹியர் சி திஸ் இமேஜ் அண்ட் யூ கேன் அண்டர்ஸ்டாண்ட் ஈஸிலி. ஸோ இந்தியன் பாலிட்டி Supreme Court has a five kinds of writs or orders or commands to the lower courts. First one is habeas corpus. So without any knowledge, anybody is arrested means or without issuing any warrant or any intimation, if any specific individual or any person is detained or arrested means they can appeal to the higher courts and they can claim for a legal provision. So suppose யாராவது நம்ம வீட்டுக்கு வந்து நம்மள எந்த ஒரு காரணமும் இல்லாமல் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க எந்த ஒரு வாரண்ட் இல்லாமல் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் நம்ம அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா நம்ம மேல் கோர்ட்டில் ஹேபியஸ் கார்பஸ் என்ற இந்த மனுவை நம்ம தாக்கல் பண்ணோம்னா
இந்த அப்பீல் நம்ம ஹேபிஸ் கார்பஸ் சொல்ற அப்பீல் நம்ம சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் பண்ணனா நம்ம உடனே நம்ம உள்ள இருந்து நம்ம ஈஸியா ரிலீஸ் ஆகி வெளில வரலாம். நெக்ஸ்ட் ரிட் இஸ் மேண்டமஸ். இட் ப்ரொடெக்ட்ஸ் த பெட்டிஷனர் ஹூ ரிக்வயர்ஸ் த லீகல் ஹெல்ப் டு கெட் ஹிஸ் ஒர்க் டன் பை ரெஸ்பெக்டிவ் பப்ளிக் அத்தாரிட்டிஸ். மேண்டமஸ் இஸ் நத்திங் பட் சுப்ரீம் கோர்ட் ஆஸ்க்ஸ் த பப்ளிக் அஃபிஷியல் ஆர் பப்ளிக் அத்தாரிட்டி டு ப்ரொடெக்ட் த பெட்டிஷனர். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், கோர்ட்ல பெட்டிஷன் போட்டு போய் இந்த மாதிரி எங்களை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, எங்களை காப்பாத்துங்க, எந்த ஒரு காரணமும் எங்களை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, இதுக்கு வந்து நீங்கள் தான் ஏதாவது எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, எங்களை காப்பாத்துன்னு சொல்லிட்டு நாம் இந்த மேண்டமஸ் என்ற இந்த ஒரு ரிட்டை பயன்படுத்தி நம்ம கோர்ட்ல நம்ம அப்பீல் பண்ணோம்னா இல்லை பெட்டிஷன் ஏதாவது போட்டோம்னா நம்மளுக்கு சுப்ரீம் கோர்ட்லேருந்து ஆர்டர் பண்ணுவாங்க. இந்த கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸுக்கு யார் வந்து இவங்களுக்கு இந்த பிரச்சனை கொடுக்குறாங்க, இவங்களுக்கு லீகலாக ஹெல்ப் கொடுங்க, ஹெல்ப் பண்ணுங்க, இவங்க சப்போர்ட் பண்ணுங்க, எந்த பிரச்சனையிலேருந்து இவங்களை மீட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் பப்ளிக் அத்தாரிட்டிஸுக்கு சுப்ரீம் கோர்ட்டு இந்த மேண்டமஸ் மூலயமா நமக்கு இந்த பெட்டிஷனரை இந்த கேஸ் போட்டிருக்கவங்களா இவங்களை காப்பாற்றுங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு ஆர்டர் இஷ்யூ பண்ணோம். ரெஸ்பெக்டிவ் பப்ளிக் அத்தாரிட்டிஸ் எந்த ஒரு பப்ளிக் ஆஃபீஸோ இல்லை பப்ளிக் லா அண்ட் ஆர்டர் ஆஃபீஸோ அவங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டு ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணோம், அதனால நம்ம வந்து பாதுகாப்பாக எந்த பயமும் இருக்க தேவையில்லை அப்படின்னு இந்த மேண்டமஸ் ரிட்டில் சொல்கிறாங்க. த நெக்ஸ்ட் ரிட் இஸ் ப்ரொஹிபிஷன். இட் ப்ரொஹிபிட்ஸ் எ சபார்டினேட் கோர்ட் ஃப்ரம் ஆக்டிங் பியாண்ட் இட்ஸ் ஜூரிஸ்டிகேஷன். So third writ is prohibition. Prohibition means restricted or do not cross your limits. So சில லோவர் கோர்ட்ஸ் என்ன பண்ணனா, சபார்டினேட் கோர்ட் இந்த லோவர் கோர்ட்ஸ் என்ன பண்ணனா அவங்களுடைய ஜூரிஸ்டிக்ஷன் எல்லை பகுதியை தாண்டி அவங்களுடைய எல்லை வரம்புகளுக்கு மீறின கேஸ்களை முன் வந்து தானாவாக எடுத்து நடத்துவாங்க. அப்படி நடத்தக்கூடாது, அவங்கள நடத்தக்கூடாதுன்னு தடை பண்ணுறது தான் prohibition என்ற ஒரு ரிட்ட சுப்ரீம் கோர்ட் இந்த லோவர் கோர்ட்ஸுக்கு சபார்டினேட் கோர்ட்ஸுக்கு சுப்ரீம் கோர்ட் வில் இஷ்யூ. ஸோ எனி கேசஸ் விச் இஸ் பின் ஹேண்டில்ட் ஆர் டேக்கன் ஓவர் பை பியாண்ட் இட்ஸ் ஜூரிஸ்டிக்ஷன் பை அ சபார்டினேட் கோர்ட் ஆர் லோவர் கோர்ட் கேன் பி ரிஸ்ட்ரிக்டட் ஆர் ப்ரொஹிபிட்டட் பை த சுப்ரீம் கோர்ட் பை இஷ்யூவிங் அ ப்ரொஹிபிஷன். ஸோ சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுவோம்னா உங்களுடைய எல்லையை மீறி நீங்கள் தாண்டி போவோம், தட் இஸ் நோன் அஸ் ஸ்டாப் ப்ரொசீடிங்ஸ். உங்களுடைய பவுண்ட்ரி உங்களுடைய லிமிட்டை மீறி கேசஸ் எடுக்காதீங்க அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் இந்த லோவர் கோர்ட்ஸ்க்கு சபார்டினேட் கோர்ட்ஸ்க்கு ஆர்டர் இஷ்யூ பண்ணுறது தான் ப்ரொஹிபிஷன். சர்ஷியோரரி மீன்ஸ் இட் குவாஷஸ் அண்ட் ஆர்டர் இஷ்யூட் பை எ சபார்டினேட் கோர்ட் பை ஓவர் ஸ்டெப்பிங் இட்ஸ் ஜூரிஸ்டிக்ஷன். சர்ஷியோரரி மீன்ஸ் சுப்பீரியர் கோர்ட் ஆர் சுப்ரீம் கோர்ட் will check the judgment issued by the quasi judicial or inferior court or lower court or any authority issued. அவங்க ஏதாவது லோவர் கோர்ட் சபார்டினேட் கோர்ட் ஏதாச்சும் ஆர்டர் ஏதாவது ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருந்தானா அவங்க கொடுத்துருக்கிறது தப்பு சரியான இல்லை ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டரையே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இன்வாலிட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்குது. தட் இஸ் நோன் அஸ் சர்ஷியோரரி. So next writ is quo warranto. So these are very very important. Remember all this. This and all you can use it in your personal life also. So, quo warranto. It prevents usurpation of public office through illegal manner. It prevents usurpation of public office through illegal manner. So in the end point என்ன சொல்ல வரானா, யாரோ இப்போ உங்களுக்கு வேண்டியவங்களோ யாரோ உங்களுக்கு வேண்டியவங்க எனி நோன் ஆர் அன்னோன் பர்சன் ஹூ இஸ் ஒர்க்கிங் இன் அ கவர்மெண்ட் ஆஃபீஸ், யூ கேன் கோ டு த கோர்ட் அண்ட் யூ கேன் அப்பீல் ஆர் யூ கேன் புட் அ கேஸ் ஆர் பெட்டிஷன் ஆன் தம் இந்த கோ வாரண்ட் ஃபார்மேட். ஸோ இந்த கோ வாரண்ட்டை யூஸ் பண்ணி இந்த ஆஃபீஸில் கவர்மெண்ட் ஆஃபீஸில் எப்படி ஒர்க் பண்ணுறாரு, இந்த போஸ்டிங்கில் எப்படி வந்தாரு அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கறதுக்கான பவர் நம்மளுக்கு இருக்குது. அந்த பவர் நம்மளுக்கு சுப்ரீம் கோர்ட்டு நம்ம ஆர்டர் இஷ்யூ பண்ணோம், இந்த மாதிரி நம்ம கோர்ட்டில் கேஸ் போட இவர் எப்படி இந்த சீட்டுக்கு வந்தார், இவர் அன்குவாலிஃபைடு, இவர் அந்தளவுக்கு டேலண்ட் இல்லை, எப்படி இந்த போஸ்ட் வந்தார்னு சொல்லிட்டு நம்ம கோர்ட்டில் கேஸ் போட்டால் சுப்ரீம் கோர்ட்டு அவங்களுக்கு இந்த ஆர்டர் இஷ்யூ பண்ணிச்சுன்னா நம்ம எடுத்துகிட்டு வந்து அவங்கள
அந்த போஸ்டிங்ல இருந்து அந்த அப்பாயின்மெண்ட்ல இருந்து அவங்கள தூக்கிடலாம். தட் இஸ் நோன் அஸ் ரைட் டு கான்ஸ்டிடியூஷனல் ரெமெடிஸ். ஸோ கான்ஸ்டியூஷனல் ரெமெடிஸ் இஸ் நத்திங் பட் கம்ப்ளீட்லி ஃபைவ் கைண்ட்ஸ் ஆஃப் ரிட்ஸ் இஷ்யூட் பை ஹையர் கோர்ட்ஸ் ஆர் சுப்ரீம் கோர்ட்ஸ் டு த சபார்டினேட் கோர்ட்ஸ் அண்ட் லோவர் கோர்ட்ஸ். மேல் கோர்ட்டு கீழ் கோர்ட்டுக்கு ஒரு சில விஷயங்களும் உங்களுடைய எல்லையை மீறி ஒர்க் பண்ணுறது. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இந்த போஸ்டிங் வந்தாங்கன்னு தெரியாது, அவங்க நம்ம கிளைம் பண்ணி கேட்கலாம், எப்படி வந்தாங்க கவர்மெண்ட்டில் கேஸ் போட்டு நம்ம கேட்டாலும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட் இஷ்யூ பண்ணுற ஆர்டர்ஸ் எல்லாமே தான் நம்மளுக்கு கான்ஸ்டியூஷனல் ரெமெடிஸ். இந்த ஃபைவ் ரிட்ஸை வச்சு நம்ம சரி பண்ணிக்கலாம் எந்த பிரச்சனை இருந்தாலும். அதுதான் வந்து ரைட் டு கான்ஸ்டியூஷனல் ரெமெடிஸ்னு ஆர்டிகல் 32ல சொல்லியிருக்காங்க. ஸோ வித் திஸ் வில் எண்ட் திஸ் கான்செப்ட் அண்ட் வில் மூவ் டு த நெக்ஸ்ட் கான்செப்ட். So you can clearly you can view this. What do you mean by habeas corpus? நம்மளுக்கு யாருமே எந்த ஒரு வாரண்ட் இல்லாமல் நம்மள ஜெயிலில் போட்டோம்னா மேல் கோர்ட்டுக்கு அப்பீல் பண்ணால் நம்ம ஈஸியாக வெளியே வந்துடலாம். மேதாமஸ் அதே மாதிரி தான், யாரோ ஒரு பப்ளிக் சர்வெண்ட்டு அவருடைய கவர்மெண்ட்டு டியூட்டியை அவருடைய கவர்மெண்ட் ஒர்க்கர் ரெகுலராக ப்ராப்பர் கவர்மெண்ட் ஸ்டாஃப் அவரோட டியூட்டி ஒழுங்காக பண்ணலை அப்படின்னா அவர் மேலே நம்ம கேஸ் போட்டாங்க. மேதாமஸ் அவர் கேஸ் போட்டால் சுப்ரீம் கோர்ட்லேருந்து இந்த மாதிரி ஆர்டர் வரும், அவர் ஏன் ஒர்க் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஆட்டோமேட்டிக்காக சுப்ரீம் கோர்ட்டை அவர் கொஸ்டின் பண்ணோம். சர்ஷியோரேரி அப்படின்னா இந்த லோவர் கோர்ட்டு இந்த இன்ஃபீரியர் கோர்ட்டு சப்பார்டினேட் கோர்ட்டால் ஒரு சில கேஸை ஜட்மெண்ட் கொடுத்துருவாங்க, பட் ஆனால் அவங்க கொடுத்த ஜட்மெண்ட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்காது. அதனால் நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு நம்ம அப்பீல் பண்ணோன்னா நம்மளுக்கு அந்த ஜட்மெண்ட்டு மாறுறதுக்கான வழி தான் அந்த சர்ஷியோரேரின்றது. ப்ரொஹிபிஷன்ன்றது இந்த லோவர் கோர்ட்டு இந்த இன்ஃபீரியர் கோர்ட்டு சப்பார்டினேட் கோர்ட் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து அவங்களோட எல்லைக்கு மீறி இருக்கிற கேஸை எடுத்து ஹேண்டில் பண்ணி ஜட்மெண்ட் கொடுப்பாங்க. அதை வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணும், அவங்கள ப்ரொஹிபிட் பண்ணும், ஸ்டாப் பண்ணும். கே வாரண்ட்ன்றது யாரோ ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு அஃபீஷியல் உங்களுக்கு யாரும் பிடிச்சவங்க பிடிக்காதவங்க எல்லாம் உட்காந்துருந்தாங்கன்னா கோர்ட்டில் கேஸ் போட்டு இவர் எப்படி இந்த போஸ்டிங் வந்தார் அப்படின்னு நீங்கள் கேஸ் போட்டிங்கன்னா இந்த ஆர்டரை சுப்ரீம் கோர்ட்டு அந்த இண்டிவிஜுவலுக்கு இஷ்யூ பண்ணுவாங்க அப்படின்ட்டு நம்ம நீங்கள் போய் செக் பண்ணலாம். இவர் கரெக்டாக தான் வந்திருக்காரு கரெக்டாக வரல அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணால் இந்த ஆர்டரை நீ கேஸ் போட்டிங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டில் அவங்க ஈஸியாக வேலையை விட்டு தூக்கிடலாம். டவுட்டாக இருந்துச்சுன்னா அவங்க எல்லா ப்ரூஃபும் காமிச்சாங்கன்னா தே கேன் கண்டினியூ தேர் நார்மல் ஜாப். So with this concept, right to constitutional remedies ends, we will move to the next concept. Now we are going to discuss about the difference between the fundamental rights. So fundamental rights and directive principles of state policy. Now we are going to discuss about the difference between fundamental rights and directive principles of state policy. It was derived from the Constitution of USA. So the fundamental rights are borrowed or derived from the United States of America. Directive principles of state policy, which has been taken or borrowed from the Ireland. So even the government cannot take away or abridge these rights. So the fundamental rights are cannot be taken away or abridged. Abridged means shortened. Shortened means government can't or not possible to reduce or decline these rights in any situation. Fundamental rights in the concept in the situation the government ala take edukavum mudiyadhu indha rights vandu surikiyo illa idhu ungalukku kudukka mudiyadhu individuals ku sollavum mudiyadhu appdinu solranga. So the directive principles of state policy enna na government ku constitution எந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்கும், இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா நம்மளுடைய கவர்மெண்ட்டும் நம்மளுடைய ஸ்டேட் பாப்புலேஷனும் நல்லாயிருக்கும், அவங்களுடைய ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் நல்லாயிருக்கும், அவங்களோட லைஃப் வந்து பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க, இது வந்து காமன் ரைட்ஸு, இதை வந்து ஃபிக்ஸடு, இதை வந்து யாராலையுமே சேஞ்ச் பண்ண முடியாது ஆஸ் பர் கவர்மெண்ட் அண்டு இந்தியன் கான்ஸ்டியூஷன். இங்கே வந்து இட்ஸ் ஜஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் டு த கவர்மெண்ட். நெக்ஸ்ட் இஸ் தீஸ் ஆர் என்ஃபோர்ஸபிள் பை அ கோர்ட் ஆஃப் லா. ஸோ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் நம்ம சப்போஸ் நம்மளுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் யாராவது தடை பண்ணாங்க இந்த ரைட்ஸ் உங்களுக்கு உரிமை கொடுக்க மாட்டேறாங்க அப்படின்னா நீங்கள் கோர்ட்டில் போயிட்டு கேஸ் போடலாம். பட் டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஸ்டேட் பாலிசி என்னன்னா தே ஆர் நாட் என்ஃபோர்ஸபிள் இன் எனி கோர்ட். எந்த கோர்ட்டுக்கு போய் நீங்கள் வந்து இதை வந்து எங்களுக்கு பண்ண மாட்டுறாங்க, இப்போ சப்போஸ் ஏதாவது நலத்திட்டங்கள் கவர்மெண்ட்டே வாண்டடாக வந்து ஏதாவது செய்து இப்போ ஃப்ரீ ரைஸ் கொடுக்குறது பசங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்து இது எல்லாமே வந்து டைரக்டிவ் பிரின்சிபல்ஸில் வரும். கவர்மெண்ட் வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கொடுக்கும், அது இல்லைன்னா கொடுக்காமலும் போகலாம், நீ போய் இதை கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட முடியாது. பட் ஆனால் இங்கே வந்து என்ன பண்ணலாம், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து எங்களுடைய பேசிக் ரைட், இது எங்களுடைய அடிப்படை உரிமை, இதை வந்து எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கோர்ட்டில் கேஸ் போடலாம். ஸோ திஸ் ஹேவ் லீகல் சேங்ஷன்ஸ், திஸ் ஹேவ் மாரல் அண்ட்
political sanctions. So idu enna na this as a legal sanctions. So through legally we can get sanction from the court, but this is not like that. This is only sanctioned and approved and given by the political sanctions and the government sanctions. இது வந்து சட்டப்படியா வந்து நமக்கு இந்த உரிமை நமக்கு இருக்குது. பட் இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளாலையும் அரசியல்னாலையும் மட்டும்தான் இந்த அடிப்படை விஷயம் வந்து நமக்கு கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்றாங்க. இதான் ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரென்ஸ். So this right strengthen the political democracy in the country. That means fundamental rights strengthen the fundamental rights, it can strengthen the power of a democracy in the country. That means if a country is giving a fundamental rights or provision of fundamental rights to their citizens, that means the concept of democracy in the country is getting more strengthened and strengthened. So in the fundamental rights in the concept vandha and naatla irukra makkalukku kuduttaana and makkalachi ellathu irukku melum melum balam adhigama aayitte irukku romba. It's getting strengthened. The concept of democratic republic is getting strengthened and strengthened. Irukku irukku and fundamental rights kuduthale makkalukku and makkalachi adum nigavum balamaavum valimai adundhaavum irukku appdinu solranga. So the directive principles of state policy na solrana, the implementation of these principles ensures social and economic democracy. So idhu enna na arasil media mattum na makkaloda valimaiya urudipaduthu. Idhu enna solrana, avangala poruvara adipadaiyum avangala samudaya adipadaiyum idhu vandu avangala megaperiya oru valimaiya kudukudhu. உரிமைகளை கேட்க முடியாது, எங்களுக்கு மூணு வேலை சாப்பாடு இல்லை அப்படின்னு சொல்லுது. ஸோ திஸ் டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் வில் ப்ரொடெக்ட் அண்ட் கிவ் அ சம் பேசிக் நீட்ஸ் ஃபார் த பெட்டர்மெண்ட் ஆஃப் லைஃப். ஸோ இது வந்து அடிப்படையாக இயற்கையான ஒரு ரைட்ஸ், ஏன்னா இது இந்தியன் கான்ஸ்டியூஷனில் இது நிறுவப்பட்டிருக்கு. தட் இஸ் வை திஸ் இஸ் நேச்சுரல் ரைட்ஸ் அண்ட் திஸ் இஸ் அ ப்ரொடெக்டட் ஹியூமன் ரைட்ஸ். ஸோ திஸ் வில் எண்ட் திஸ் செஷன் and we will see the remaining things in the next session.